நம்ம இப்போ வந்திருக்கிறது வாட்டர் ஃபால் ரெஸ்டாரண்ட்டுங்க. இது வந்து வடபழனியில் இருக்குது. ஃபோரம் மால் பின்னால் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் தீமில் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இந்த வாட்டர் ஃபால். அப்படியே கொஞ்சம் பாருங்கள். ஆனால் யூடியூப்பில் காட்டுற மாதிரி ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க. கொஞ்சம் சின்ன ரெஸ்டாரண்ட்டாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது ரெஸ்டாரண்ட்டு, ஓகேவா? அதில் வந்து இது வந்து வாட்டர் ஃபாலை வந்து இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான் அந்த ரெஸ்டாரண்ட். ஃபுட்டுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் தந்தூரி சிக்கன் வாங்கியிருந்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்பிக்யூ சிக்கன் வாங்கியிருந்தோம், அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபிஷ் தவா வாங்கியிருந்தோம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பிரியாணி பார்த்திங்கன்னா ஓகேவாக இருந்துச்சு. ஸோ ஃபுட்டு, ஆம்பியன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சுங்க.